subscribe now and press the bell icon. Never miss an update. ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, நமக்கு ஏன் தும்மை வருது, அதுவும் தும்மி முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவோம், பார்த்துருக்கீங்களா? இது எதனால் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், எப்படி தும்மை வருது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி தும்மணும் அப்படின்றத சொல்லிடுறேன். எப்போ தும்மை வந்தாலுமே வெறும் கையோ இல்லை கர்ச்சிப்போ யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா இப்போ நம்ம வெறுங்கையை யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம தும்மும் போது அந்த தும்மல்லேருந்து வர வைரஸ் என்னாகும், நம்ம கையில் டைரெக்டாக பட்டு உடம்புக்கு போக வாய்ப்பு இருக்குது. இதே கான்செப்ட் தான் அந்த கர்ச்சிப்பை யூஸ் பண்ணாலுமே. கர்ச்சிப்பை நம்ம தும்மை வரும்போது யூஸ் பண்ணாலுமே அந்த கர்ச்சிப்பை அப்புறமாவும் நம்ம கையில் தான் வச்சுருப்போம் இல்லையா? இதன் மூலியமாகவும் நம்ம உடம்புக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே கர்ச்சிப்பையும் வெறுங்கையும் வச்சு தும்மக்கூடாது. தும்மை வரும்போது டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணலாம், ஆனால் தும்மை எப்போ வருது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு வருதில்லை. அப்போது எனி டைமும் நம்ம டிஷ்யூ பேப்பரை கையில் வச்சுருப்போமா அப்படின்னா இல்லை. எப்போ தும்மை வந்தாலுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கையை எல்போ ஷேப்பில் வச்சுட்டு தான் தும்மணும். தென் நம்ம தும்முறோம் இல்லையா, இந்த தும்மல் 60 இல்லை 70 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகக்கூடியது. அப்போது நம்ம தும்மும் போது நம்ம தும்மலை எப்போவுமே அடக்கி வைக்கக்கூடாது. அப்படி அடக்கி வைக்கும் போது நம்ம உடம்புக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா, தும்மல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு டிஃப்ரென்ஷியேஷனில் வரும். இதை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஏன்னா ஒருத்தவங்களோட பாடி வெயிட், அதாவது உடல் எடையை பொறுத்தும், அது மட்டும் இல்லாமல் அவங்க தொண்டையோட சைஸை பொறுத்தும் தான் மாறுபடுமா. 80,000 பேரை வச்சு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிக சத்தம் போட்டு தும்முறாங்க இல்லையா, அவங்களுக்கு தன்னமைக்கையும் ஆக்கமும் அதிகமாக இருக்கணும். கொஞ்சமாக சத்தம் போட்டு தும்முறாங்க இல்லையா, அவங்களுக்கு வெக்கம் கூச்சம் இந்த சுபாவம்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ நமக்கு ஏன் தும்மை வருது அப்படின்னு பார்ப்போம். நம்ம மூளையில் 12 வகையான நரம்பு மூளையிலேருந்து உடம்புக்கு போயிட்டுருக்கு. அதில் ஒன்று தான் ட்ரெஜிமினல். இந்த ட்ரெஜிமினலோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகத்தில் ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்தி நம்ம மூளைக்கு கடத்திட்டு போகும். அப்படி கடத்திட்டு போகிற உணர்ச்சியை மெடுலா அப்ளாக்கெட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த மெடுலா அப்ளாக்கெட் இல்லைன்னா நம்ம உயிர் வாழவே முடியாது. அது ஏன்னா இதய துடிப்பு, மூச்சு, அப்புறம் எச்சு விழுங்குறோம்ல, இது எல்லாமே இந்த மெடுலா அப்ளாக்கெட்டோட கனெக்ட் ஆகிருக்கு. தென் இந்த மெடுலா அப்ளாக்கெட் தான் நமக்கு தும்மலே உருவாக்குது. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம மூக்கில் தூசி அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் கிருமி படும். அப்போ அந்த மூக்குக்குள்ளே இருக்கிற முடி என்ன பண்ணும் அப்படின்னா ட்ரெஜிமினலுக்கு சொல்லும். இந்த ட்ரெஜிமினல் ஒரு உணர்ச்சியை கடத்தி உடனே ஓடி போய் மெடுலா அப்ளாக்கெட் கிட்ட இந்த மாதிரி நம்ம மூக்கில் கிருமி இல்லைன்னா தூசி இருக்குது, அதை சுத்தம் பண்ண அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அனுப்பும். எப்படி நம்ம கம்ப்யூட்டரில் எரர் ஆகிட்டு அப்படின்னா ரீஸ்டார்ட் பண்ணுறோமோ, அதே மாதிரி நம்ம மூக்கோட ஏதோ ஒரு பகுதியில் கிருமி இல்லை குப்பை இதெல்லாம் இருந்துச்சுன்னா மொத்த மூக்கோட எரரை சுத்தம் பண்ணுற ப்ராசஸ் தான் செய்யுது இந்த மெடுலா அப்ளாக்கெட். ஃபர்ஸ்ட்டு நம்ம கண்ணை மூட சொல்லிடும். அப்புறமா ஒரு குறிப்பிட்ட ப்ரெஷரை உள்ளனுப்பும், அதாவது ஒரு அழுத்தத்தை, காற்றை உள்வாங்கும் இல்லையா, அந்த அழுத்தத்தை உள்ளனுப்பும். அப்புறமா தொண்டை பகுதியை மூட சொல்லும். இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா உள்ள இருக்கிற காற்று அதிவேகமாக, அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம மூக்கு வழியாக வெளில வரும். இதை தான் நம்ம தும்மல்னு சொல்கிறோம். அதே மாதிரி எல்லா தும்மலும் கெட்ட தும்மலா அப்படின்னு கேட்டால் இல்லை. தும்மலில் 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று அலர்ஜி மூலியமாக வருது, அதாவது தூசி கூட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி தூசி, அப்புறம் சமைக்கும் போது ஏதாச்சும் ஃப்ரை பண்ணும் போது வருது, இதெல்லாம் அலர்ஜி மூலியமாக வருது. இது நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. இன்னொன்று ஜலதோஷம் தும்முறோம்ல, அப்போ அந்த தும்மல் அந்த தும்மலில் வைரஸ் இருக்கும். அப்போ நமக்கு ஆப்போசிட்டில் யாராச்சும் இருந்தாங்க, பக்கத்தில் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பரவக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதுவுமே 7 நாள் மட்டும்தான் அதுக்கு லைஃப் டைமே. 7 நாளுக்கு அப்புறம் நம்ம தும்முனோம் அப்படின்னா அது ஜலதோஷத்தில் சேராது, நார்மலாக அலர்ஜியில் தான் சேரும். லாஸ்ட்டாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, வருமுன் காப்பது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தும்மலையும் வரதுக்கு முன்னாடியே காப்பாற்றிடுவோம் அப்படின்னு அடக்கி வச்சிடாதீங்க. ஏன்னா அந்த தும்மலை அடக்கி வைக்கிறதுனால நமக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரதுக்குலாம் சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோ பார்த்தினா உங்களது கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். தேங்க்யூ.